வணக்கம். நான் வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் சென்னையிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு பேசணும் அப்படின்னு நினைக்கிற சப்ஜெக்ட் வந்து வீசிங் பற்றி நான் வீடியோவை போடல இது வரைக்கும். அதனால் அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கிளைமேட் மாறி இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து மாற தொடங்கி இருக்குது. தட்சிணாயனம் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஆடி 1. அந்த மாதிரி சமயத்தில் சில பேருக்கு வீசிங் ஆரம்பிக்கலாம். கிளைமேட் மாறும்போது வெயில் காலத்தில் வீசிங் வரதும் இருக்குது, பனி காலத்தில் வீசிங் வரதும் இருக்குது, மழை காலத்தில் வரதும் இருக்குது. ஒரு விஷயம் வந்து ஒவ்வொருத்தரோட உடல் சம்மந்தப்பட்டது. அது வீசிங் அப்படிங்கிறதுனா அவங்க மூச்சு விடும்போது கூடவே இன்னொரு சத்தம் கேட்கும், அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். அதுதான் வீசிங். இந்த வீசிங் வர்றதுக்கு லங்கை பார்க்குற அதே நேரத்தில் அக்குபஞ்சர் சயின்ஸ் படி என்னன்னாக்கா வயிறு வந்து நுரையீரலின் தாய் அப்படின்னு பார்க்கறதுனால செரிமானம் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பல நேரங்களில் இந்த மாதிரி வீசிங் வரும் அப்படிங்கிறது இருக்குது. இதில் எமோஷ்னல் லெவலில் ஒன்று சொல்கிறேன். இது வந்து சின்ன வயசுலேருந்தே வீசிங் இருக்குது அப்படின்னு ஒரு 20, 22, 23 வயசு இருக்கிற பொண்ணோ பையனையோ கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போது நான் அவங்கக்கிட்ட கேட்பேன், இவங்களை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற போது உங்களை மனசில் ரொம்ப துக்கம் ஏதாவது இருந்ததா, உங்களை வாழ்க்கையில் ரொம்ப கவலையான விஷயங்கள் நடந்ததா அப்படிங்கிறது கேட்பேன். ஏன்னா அக்குபஞ்சர் சயின்ஸ் படி துக்கம் அப்படிங்கிறது தான் லங் அப்படிங்கிற காற்று எலிமெண்ட் மூலகத்தின் தன்மையாக கொள்ளப்படுகிறது. துக்கம் அப்படிங்கிறதுக்கும் கவலைக்கும் வித்தியாசம் இருக்குது. கவலைங்கிறது எப்படி சொல்யூஷன் கொண்டு வரலாம்னு யோசிக்கிறது தான் கவலை. அடடா எப்போ கல்யாணம் ஆகும், நல்லா வரணும் அமைஞ்சிச்சா நல்லா இருக்குமே, நல்லா படித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் தான் கவலை. அதே வந்து துக்கம் அப்படிங்கிறது ஐயோ மாட்டின்ட்டோம், இதுலேருந்து மீளவே முடியாது அப்படின்னு நினைக்கிறது. அதாவது மிகப்பெரிய துக்கம், இறப்பு அப்படிங்கிறது, யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம இருக்கிறது துக்க நிலை. ஏன்னா திருப்பி கொண்டு வர முடியாது அவங்கள, அதனால அந்த துக்க நிலையாக கொண்டுறோம். அதுபோல் சில வாழ்க்கையை ரொம்ப மோசமாக ஆகின போது துக்கப்படுறோம். பெரிய நஷ்டங்கள், வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய நஷ்டங்கள், மாட்டின்ட்டோம் அதுலேருந்து மீள முடியலையே நினைக்கிறதெல்லாம் துக்கத்தில் இருக்கும். நான் அந்த சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் கேட்குற கேள்வி, அவங்கள ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அது வந்ததா அப்படின்னு. ஏன்னா யோகா சயின்ஸில் 5 வயசுக்குள்ள ஒரு குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு அடிக்கடி நடக்கிறதுனா அது அவங்க தாயோ தந்தையோ, முக்கியமாக தாய், அதை குழந்தைய வயிற்றில் சுமந்துட்டு இருக்கும்போது என்ன எமோஷனில் இருந்தாங்களோ அது அந்த குழந்தையை பாதித்து அதனால தான் அந்த 5 வயசுக்குள்ளே அந்த நோய் வரும் அப்படிங்கிறது அந்த யோகா சம்மந்தப்பட்ட ஸ்கிரிப்சரில் எழுதியிருக்கிற விஷயம். ஸோ அதனால் அந்த கேள்வி கேட்பேன், எல்லாருமே ஆமான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வயசானதுக்கப்புறம் வந்தாலும் சரி, வயசுக்கு சின்ன வயசுலேருந்து இருந்தாலும் சரி. இன்னொன்று பார்த்தா இவங்க முகவைப்பில் இந்த முன்னாடி இருக்கிற எலும்பு இப்படி வரும், ஃப்ரண்ட்டை நோக்கி வரும். அதனால் இந்த பல்லு முன்னாடி எடுப்பாக இருக்கும். இதெல்லாம் அவங்க வீசிங்கில் இருக்கவங்களோட ஒரு அடையாளம். இவங்களுக்கு வயிறு சட்டுன்னு ஒரு பந்து போல் உருண்டு வந்துடும். ஏன்னா அவங்க வயிறில் கேஸ் அதிகமாக போய், கேஸாக வருங்கிறது இல்லை, காற்று வந்து அந்த வெற்றிடத்தை நிரப்பி கொண்டு இருக்கும். அவங்களோட வயிறு பெரும்பாலான வீசிங் உள்ளவங்களுக்கு, பெரும்பாலானவங்களுக்கு, எல்லாருக்கும் சொல்லலை, வயிறு ஒரு பந்து போல் உருண்டினபடி இருக்கும். அவங்க உட்காரும்போது பார்த்தா தெரியும். இப்படிலாம் இருக்கிற போது இந்த ரொம்ப தாங்க முடியாத துக்கத்திலிருந்து அடிக்கடி ஸ்டீராய்டு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கக்கூடிய நிலையில் இருந்தால் நாடி பார்த்து சரி பண்ணுவது மூலமாகவும், தகுந்த மலர் மருத்துவம் தேவைப்பட்டால் மலர் மருத்துவம் கொடுக்கறது மூலியமாகவும் சரி பண்ண முடியும். அதை தவிர உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற ஒரு பாயிண்ட் இப்போ சொல்கிறேன். இந்த கட்டவரல் முடிஞ்சு உள்ளங்கை ஆரம்பிக்கிறது, இந்த உள்ளங்கை கட்டவரல் முடிகிறது, உள்ளங்கை ஆரம்பிக்கிற இடத்தோட இந்த போர்ஷனோட நடுப்புள்ளி, இந்த நடுப்புள்ளியை ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது குறுங்கையும் உள்ளங்கையும் தோல் மாறுற இடம், கட்டவரலுக்கு எலும்பு முடிஞ்சு மணிக்கட்டு எலும்பு ஆரம்பிக்கிற இந்த கேப்பில் இருக்கிற இந்த பகுதியின் நடுப்புள்ளியை ப்ரெஸ் ரிலீஸ், ப்ரெஸ் ரிலீஸ், ப்ரெஸ் ரிலீஸ்னு 15லேருந்து 30 முறை செய்து கொண்டால் போகிறோம். எந்த கையில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறை செய்யுங்க. எப்போவாது பிரச்சனை வரும் அப்படிங்கிறவங்க வாரம் ஒரு தரம் செய்யுங்க போதும். எவ்வளோ நாளைக்கு செஞ்சுக்கலாம்? அதிகபட்சமாக ஒரு 3 வாரம் தொடர்ந்து செய்தால் போதும். அதுக்கப்புறம் வாரம் ஒரு தடவை செஞ்சுக்கலாம். இல்லை இது பிரச்சனை போகவே இல்லை அப்படின்னு சொன்னால், ரெஸ்பிரேட்டரி இஷ்யூ அப்படின்னா, அதிகமான துக்கத்தில் இருந்திருக்கீங்க அப்படின்னு இருந்தால், அதுலேருந்துலாம் மீளும் போது தான் உடல் சரியாகுன்ற ஒரு தத்துவத்தின் படி மலர் மருத்துவம் கொடுக்கப்படுகிறது. தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு முறை வேற ஒரு குறிப்போட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம் ஃப்ரம் சென்னை. நன்றி.